வெல்கம் டு மது சேனல். எப்பயும் மசாலா பால் பார்த்துருப்போம். இந்த வாட்டி சளி குணப்படுத்துகிற மாதிரி அதோட மசாலா பால் பார்ப்போம். சளியை குணப்படுத்துறது நம்ம மஞ்சள் மிளகு சேர்த்து பார்ப்போம், சாப்பிடுவோம். இந்த வாட்டி நம்ம சுக்கு மல்லி வெல்லம் எல்லாம் சேர்த்து போட்டு சளிக்கு இது பண்ண போகிறோம். இது சுக்கை நான் இடித்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் துண்டு ஏலக்காய், மல்லி, மஞ்சள், மிளகு எல்லாம் பொடியாக வச்சுருக்கேன். இதில் நம்ம சுக்கை சேர்க்க போகிறோம். பால் கொதிச்சு வந்துடுச்சு. இதெல்லாம் சுக்கை போட போகிறோம். ஏலக்காய், பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போட்டிருக்கேன். அப்புறம் நமக்கு சளிக்கு மிளகு ரொம்ப முக்கியம். அதில் நம்ம எவ்வளோக்கு மிளகு போட்டு அந்த உரப்பு தொண்டைக்கு போதோ அளவுக்கு இருமலுக்கு நல்லது. இருமலுக்கு நிறையா வருது இதுதான் கொஞ்சம் அதிகமாக பார்த்து போட்டுருவோம். லேசாக மஞ்சள், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி. இது நல்லா கொதிக்க வச்சு நம்ம வெல்லம் கலந்து குடிக்கணும். இவ்வளோ வெள்ளத்தையும் போட போகிறதில்ல, கொஞ்சோண்டு போட போகிறேன். நான் காட்டுறதுக்கு வெள்ளம் இவ்வளோ காட்டுறேன். கையில் வச்சுட்டிங்களா? கீழே வச்சுருங்க. நான் ஒரு 400 ml பால் எடுத்துருக்கேன். அதுக்கு இவ்வளோ வெல்லம் போடுறேன். வெல்லம் போடுறது எவ்வளோ ஸ்வீட் இருக்கும். ஸ்வீட்டாக எல்லோ கலரில் வந்துச்சு. இதில் பனங்கற்கண்டு போல் போட்டு சாப்பிடுவோம். சேர்க்காதேன்னு கூட தெரியல. நான் அதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வடிகட்ட போகிறேன். இப்போ
நம்ம மசாலா பால் இது சாதாரணமாக நம்ம ரெடி பண்ணுற மசாலா பால் கிடையாது. சளி இருமலுக்கு சேர்ந்து நம்ம ரெடி பண்ணுற மசாலா பால். தேங்க்யூ.